பெப்பர்ஸ் பொழுதுபோக்கு தொலைக்காட்சி சுட சுட உங்கள் மனதை தொட. சடை முயங்கு புனலன் அனலன் எரி வீசி சதிர்வேத. சடை முயங்கு புனலன் அனலன் எரி வீசி சதிர்வேத. உடை முயங்கும் அறவோடொழி தந்தென துளம் கவர்கள்வன். உடை முயங்கும் அறவோடொழி தந்தென துளம் கவர்கள்வன். கடல் முயங்கு கடிசூழ் குளிர்கானலம் பொன்னம் சிறகன்னம். கடல் முயங்கு கழிசூழ் குளிர்கானலம் பொன்னம் சிறகன்னம். பெடை முயங்கு பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. பெடை முயங்கு பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. சடையில் கலந்த கங்கையை உடையவனும் திருக்கரத்தில் அனலை உடையவனும் ஆடையின் மேல் இறுகக் கட்டிய பாம்பினுமாய் எரி வீசி நடனமாடி திரிந்து எனது உள்ளத்தை கவர்ந்த கள்வனும் அவனே. கடலினை தழுவிய உப்பங்கழிகளால் சூழப்பெற்றதும் குளிர்ந்த கடற்கரை சோலைகளையுடையதும் தம்முடைய பெடைகளை முயங்கித் திரியும் அழகிய சிறகுகளோடு கூடிய அன்னங்களை உடையதும் ஆகிய பிரமபுரத்தில் மேவிய பெருமானாகிய இவன் அல்லனோ? சடை முயங்கு புனலன் என்றால் சடையில் கலந்திருக்கின்ற கங்கையை உடையவன் என்பது பொருள். அனலன் என்பதற்கான பொருள் திருக்கரத்தில் அனலை உடையவன். உடை முயங்கும் அரவு என்றால் ஆடையின் மேல் இறுகக் கட்டிய கச்சையாகிய பாம்பு என்பது பொருள். வியர் இலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த. வியர் இலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த. உயர் இலங்கை அரையன் வலி செற்றன துள்ளம் கவர்கள்வன். உயர் இலங்கை அரையன் வலி செற்றன துள்ளம் கவர்கள்வன். துயர் இலங்கும் உலகில் துயர் இலங்கும் உலகில் துயரிலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம். துயரிலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம். பெயர் இலங்கு பிரமாபுரமே வியப்பெம்மானிவனன்றே. பெயர் இலங்கு பிரமாபுரமே வியப்பெம்மானிவனன்றே. கையிலை மலையை பெயர்த்து தனது பெரு வீரத்தை வெளிப்படுத்திய புகழால் உயர்ந்த இலங்கை மன்னன் இராவணனின் வியர்வை தோன்றும் மலை போன்ற தோள்களின் வலிமையை அழித்த எனது உள்ளம் கவர்ந்த கள்வன் சிவனே ஆவான். துயர் விளங்கும் இந்த உலகில் பல பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் அழியாது தனது பெயர் விளங்கும் பிரமபுரம் நேவிய பெருமானாகிய இவனல்லனும். வியர் இலங்கு தோல் என்பதற்கான பொருள் வியர்வை விளங்குகின்ற தோல். வியர் அகலம் எனவும் பொருள் கொள்ளலாம். இலங்கை அரையன் என்றால் ராவணன். தோள்களை வலி சேற்று என மாறி கூட்டுக. துயர் இலங்கும் உலகு என்றால் துன்பம் விளங்குகின்ற கண்ம பூமி என்பது பொருள். இதனை துன்ப உலகு என்றது. வினைவயத்தான் மாறி துய்க்கப்படும் இன்ப துன்பங்களும் இன்பக் களிப்பை காட்டிலும் துன்பக் கலக்கம் மிகுந்து தோன்றலின். பல ஊழி என்றால் பிரம ஊழி முதலிய பல பல ஊழிகள். இறைவன் பல ஊழிகளை விளைவிப்பது ஆன்மாக்களின் மலம் பரிபாகமாதற் பொருட்டு என்பது பொருள். இங்கு பெயர் என்றால் புகழ் என்பது பொருள்.